அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போது ஒரு ஸ்டாண்டலோன் ஸ்மோக் டிடெக்டரோட டெமோ பற்றி பார்க்க போகிறோம். டெமான்ஸ்ட்ரேஷன். இது வந்து பார்த்திங்கன்னா செக்யூரிகோ பிராண்டோட ஸ்டாண்டலோன் ஸ்மோக் டிடெக்டர். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம பாக்ஸை ஓப்பன் பண்ணலாம். பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் நியூ பேக்கிங் வரும். ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்க்ரூ வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கும். பேட்ரி ஒன்று கொடுத்துருப்பாங்க. பேட்ரி வந்து நம்ம பார்க்கணுன்னா பேக் சைடில் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பேட்ரி வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? பேட்ரி வந்து ரிமூவ் பண்ணலாம், அப்புறம் நம்ம வேணுனாலும் போட்டுக்கலாம். சரிங்களா? பேட்ரி வந்து செப்பரேட்டாக தான் வரும், இதில் போட்டு வராது. நான் வந்து இப்போ போட்டு வச்சுருக்கேன். சரிங்களா? இப்போ வந்து நான் க்ளோஸ் பண்ணிடுறேன் நம்ம டிவைஸை. இப்போ வந்து நம்ம ஸ்டாண்டலோன் ஸ்மோக் டிடெக்டரோட டெமோ வந்து பார்க்கலாம். இப்போ வந்து நான் ஒரு சின்ன ஊதுபத்தி எடுத்து பக்கத்தில் ஸ்மோக் பண்ண போகிறேன். இப்போ நம்ம ஸ்மோக் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அலாரம் அடிக்கும். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா உள்ள பேட்டரி வந்து போட்டிருக்கிறதுனால வந்து இந்த இடத்துல வந்து ஒரு எல்இடி வந்து எரிஞ்சிட்டு இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்மோக் பண்ணிடுச்சு. ஸ்மோக் பண்ணிவிட்டு சவுண்டு வந்து ரைஸ் ஆகுது. அலாரம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்மோக் வந்து அப்சர்வ் பண்ணிகிட்டே இருக்கும்போது கண்டினியூஸாக அலாரம் அடிச்சுட்டே இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து சவுண்டு வந்துட்டு இருக்கும், அலாரம் சவுண்டு. வேணும் அடிஷ்னலாக நம்ம செப்பரேட்டாக ஒரு சவுண்டு வேணாலும் கனெக்ட் பண்ணிக்கலாம். தேங்க்யூ ஸோ மச்.